ஹாய் காய்ஸ், நேற்று என்னென்ன இது வந்து 99 டே 99க்கான ரிவ்யூ தான் காய்ஸ். என்னென்ன நடந்துச்சுன்னு ரொம்பவே சிம்பிளாக சொல்ல ட்ரை பண்ணுறேன். முடிஞ்ச அளவு ஒரு 3 நிமிஷத்துக்குள்ள முடிக்க ட்ரை பண்ணுறேன். ஏன்னா ஹிட்லர் வந்துமே அவங்க பெருசாக கண்டென்ட் சிக்கலை, பாலாக்கு தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஜித்தன் என்ன சொன்னோன்னா இது அப்படியே டீமாகவே பிரிஞ்சுட்டாங்க. ஆரி பாலா 2 பேரும் நிஷா ஆரி 2 பேரும் ஒரு சைடும், மற்ற எல்லோரும் ஒரு சைடு பிரிஞ்சாங்க. ஸ்டார்டிங்லேருந்து வந்தாருங்க கைஸ். அவங்க வீடியோ பார்க்கலாம். ஸ்டார்டிங்கில் வந்து எந்திரிச்சதுக்கப்புறம் ஒரு டாஸ்க் மாதிரி நீங்கள் பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்ட, நீங்கள் ஜாலியாக இருந்த விஷயங்களை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு பிக் பாஸ் சொல்கிறாரு. ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்கிறாங்க. என்ன பாலா 2 பேருமே பேசுகிறது ப்ரமோவில் காமிச்சாங்க. தேர்ட் ப்ரமோ ஃபஸ்ட்டாக வச்சுட்டு மிச்சம் 2 ப்ரமோவையும் தூக்கி செகண்ட் தேர்டாக போட்டிருக்காங்க. அன்சீன் ஒரு ப்ரமோ விட்டுருந்தாங்க. ஆரி உட்காந்து அழுகிற மாதிரி நிஷா கிட்ட. 3வது தடவை ஆரி என்னை வீட்டுக்குள்ளே அழுதுட்டாரு கைஸ். வேறு என்னென்னா அதே மாதிரி தான் சொன்ன மாதிரி டீமாகவே பிரிஞ்சுட்டாங்க. நிஷா ஆரி ஒரு சைடும், மற்ற எல்லோரும் ஒரு சைடும் போயிட்டாங்க. பேசிக்கிட்டே இருந்தாங்க. என்னடா டாஸ்கே வைக்கலையேன்னு நினச்சதுக்கு டாஸ்க்கு, அதுவும் மாவு டாஸ்க்கு கைஸ். சிரிப்பாக வந்துடுச்சு. பிக் பாஸ் நிஷாவை கலாச்சிட்டாரு கைஸ். வேற இருந்துச்சு. நான் நல்லா இருக்கிறேன்னு கேட்டாச்சா, நான் நல்லா இருக்கிறேன்னு கேட்டாங்களா. கேபி அப்படியே பின்னாடி வந்து மாவை மண்டையிலேருந்து கொட்டிட்டு கோபத்தில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. நிஷா இப்போ நல்லா இருக்கீங்க அப்படின்னு கலாச்சி விட்டாரு. பாலாஜி 2 பேர்கிட்ட மட்டும் மெயினாக போய் நான் எப்படி தெரிஞ்சேன்னு கேட்டுக்கிட்டே இருந்தார். ஒன்று ஹிட்லர் அர்ச்சனா, இன்னொன்று ரேவதி மேம் வந்து என்ன சொன்னாங்கன்னா இதுதான் சொன்னாங்க. ஒரு படத்துக்கு ஒரு ஹீரோ தேவை, ஒரு வில்லன் தேவை, நீ 2மே தான் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கான காரணம் ரேகா மேம் கைஸ். ரேகா மேம் பேரை மாற்றிக்கிட்டேன். அதுக்கு தான் ஸ்டாப் பண்ணேன். வாங்க ரொம்ப பேசிட்டேன். என்னென்ன சொன்னாங்கன்னா, ஒரு படத்துக்கு ஒரு ஹீரோ ஒரு வில்லன் தேவை, நீ 2மே தான் அப்படின்ட்டாங்க. அதெல்லாம் கேட்கும்போது தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஃபுல்லாக சொல்ல மாட்டேன் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம அவுட் டாஸ்க்கு செம காமெடியாக போச்சு கைஸ். என்னடா திருக்குறளே இல்லாமல் முடிக்கிறாங்கன்னு பார்த்தா கடைசி வாரத்துக்கு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. திருக்குறளை பேசிகிட்டே இருந்து முடிச்சுட்டாங்க. ரியோ வந்து இன்னுமே நிஷா கிட்ட வந்து ஆரி பண்ண சில விஷயங்களை பிடிக்காமல் அதை பற்றி பேசிகிட்டு இருந்தார். நிஷா வந்து ஆரிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் தெரியுது. எப்படின்னு தெரியலை. 14 வரைக்கும் இருப்பாங்க. 14 இன்னும் 10 நாள் தான் கிடையாது, ஒரு 2 நாள் இருக்குது. அதோட இன்னொரு பெரிய விஷயம் நமக்கு என்னென்னா, மாஸ்டர் ரிலீஸ் ஆக போகுது நாளைக்கு. நான் இன்னைக்கு 4 வீடியோ பண்ணலான்னு இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் எனக்கு கொஞ்சம் ஹோப்பாக இருக்கும். அதை சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸ்டார்ட்டாக வேறு ஒன்றும் நடக்கலை. பேசிட்டு தான் இருந்தாங்க. அந்த டாஸ்க் வந்துச்சு காமெடியாக. வேறு ஒன்றும் நடக்கலை. டீமாக பிரிஞ்சுட்டாங்க. திரும்ப அன்பு டீமோடு சேர்ந்துட்டாங்க. ஆரி தனியாக வந்துட்டார். எல்லோரும் இருந்தப்போ கூட 2 பேர் இருந்தாங்க ஆரி கூட. ஒன்று இது அனிதா, இன்னொன்று சனம் செட்டி. இப்போ அவங்க 2 பேரும் வரமாட்டேன்ட்டாங்க. வீட்டுக்குள்ளே நான் வரவே மாட்டேன்டா அப்படின்ட்டாங்க. தாத்தா வருவாரான்னு தெரியலை. எனக்கு தெரிஞ்சு அவர் வரமாட்டார் வயசுன்னு வந்து. அவ்வளோதான் வயசு. நான் வந்து 4வது வீடியோவில் மாஸ்டரை பற்றி சொல்லணும்னு இருக்கேன். நாளைக்கு தானே ரிலீஸ் ஆக போகுது. நீங்கள் கேட்டால் சொல்கிறேன்னா ரொம்ப லேட்டு தான். இருந்தாலும் கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. டாட்டா கைஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி தான் நான் கதை சொல்லுவேன்னு சொல்லியிருந்தேன். அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதை போஸ்ட் பண்ண லேட்டாகும், மன்னிச்சுக்கோங்க.